மக்களே, முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். இந்த 10 மாவட்டங்களில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யும். சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை. கடந்த சில நாட்களாக தென்மேற்கு பருவக்காற்று காரணமாக மேற்கு மலைத்தொடர் பகுதிகளில் கனமழை பெய்து வருகின்றது. அவலாஞ்சியில் நேற்று 58 சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. அதற்கு முந்தைய நாள் 38 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவானது. இந்நிலையில் சென்னை வானிலை மையம் சற்று முன் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தென்மேற்கு பருவக்காற்று மேற்கு தொடர்ச்சி மலையில் மேலும் தீவிரம் அடைந்துள்ளதால் நீலகிரி மாவட்டத்தின் மலைச்சரிவு பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யும் என்றும், கோவை, தேனி உள்ளிட்ட மலைப்பகுதி மாவட்டங்களில் கனமானது முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும், திருப்பூர், திண்டுக்கல், நெல்லை, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும், சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை காரணத்தினால் தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்தது. ஆனால் சென்னையில் ஏமாற்றம் அளித்துள்ளது. சராசரியை விட குறைவான அளவே மழை பெய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கீழடுக்கு சுழற்சி மற்றும் வெப்பச்சலனம் காரணமாக தமிழகத்தில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் சென்னையில் நேற்று தொடர்ந்து 2 மணி நேரமாக பல இடங்களில் பலத்த மழை பெய்தது. இந்த நிலையில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் வெப்பச்சலனம் காரணமாக கடலூர், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், கரூர், திருச்சி, சேலம், நீலகிரி, மதுரை, தேனி, திண்டுக்கல், தஞ்சாவூர், திருவாரூர், தூத்துக்குடி மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மேலும் ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.